நம் அருந்ததியர் சொந்தங்கள் அனைவருக்கும் நம் அருந்ததியர் ஊடகத்தின் சார்பில் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் உறவுகளே. நாம் தற்போது இந்த காணொளியில் பார்க்க இருக்கிற தகவல் நம்முடைய அருந்ததியர் சமூகத்தின் வளர்ச்சிக்கான ஒரு ஆக்கப்பூர்வமான தகவல் தொடர்பாக நாம் இந்த காணொளியில் பார்க்க இருக்கிறோம். ஆம் உறவுகளே, இந்த தகவல் என்னவென்று சொன்னால், நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தின் சார்பில் நம் அருந்ததியர் சமூகத்தில் உள்ள அரசு பணியாளர்களுக்கான ஒரு கோரிக்கையாகத்தான் நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தின் இந்த காணொளியை நம் அருந்ததியர் ஊடகத்தில் பதிவு செய்கிறோம். நம் அருந்ததியர் சமூகத்தின் விடுதலையும் நம் சமூக மாற்றத்தையும் கருத்தில் கொண்டு நம்முடைய அருந்ததியர் சமூகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தின் இந்த வேண்டுகோளை நம் அருந்ததியர் ஊடகத்தின் சார்பில் வைப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். வாருங்கள் உறவுகளே, நாம் நம் அருந்ததியர் ஊடகத்தில் வைக்கக்கூடிய அந்த வேண்டுகோள் என்னவென்று சொல்லி தற்போது நாம் விரிவாக பார்க்கலாம். நம் அருந்ததியர் சமூகத்தில் அருந்ததியர் உள்ளடஒதுக்கீடு வருகைக்கு பிறகு நம்முடைய அருந்ததியர் சமூகத்தில் ஏராளமான மாணவர்கள் கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்கள் மூலமாக கல்வி பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு போதிய வேலைவாய்ப்பு இல்லாத காரணத்தால் அதிகமாக வேலைவாய்ப்பு இல்லாத பட்டதாரிகள் நம்முடைய அருந்ததியர் சமூகத்தில் அதிக அளவில் இருக்கின்றனர். இன்றைய மாணவர்கள் நாளைய எதிர்காலம் என்று மேதகு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் கூறியிருக்கிறார். அதற்கு ஏற்றாறு போல நம்முடைய அருந்ததியர் சமூகத்தில் கல்வி பயின்று வரும் இன்றைய மாணவர்கள்தான் நாளைய நம்முடைய அருந்ததியர் சமூகத்தின் எதிர்காலம் என்பதை நம் அருந்ததியர் சமூக உறவுகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நம் அருந்ததியர் சமூகத்தில் படித்துவிட்டு வேலைவாய்ப்பு இன்றி இன்றும் பல மாணவர்கள் வேலையில்லா பட்டதாரிகளாக மிகவும் வறுமையில் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற நம் அருந்ததியர் சமூகத்தில் உயர்ந்த பதவியில் உள்ள அரசு ஊழியர்களும் நம் சமூகத்தில் உள்ள மற்ற ஏனைய பிற அரசு ஊழியர்களும் கை கொடுத்தும் கரம் கொடுத்தும் இவர்கள் வாழ்வில் மேம்பட நம் சமூகத்தின் அரசு ஊழியர்கள் நம் அருந்ததியர் சமூகத்தின் நலனையும் நம் சமூக மாணவர்களின் நலனையும் கருத்தில் கொண்டு இவர்களுக்கு உதவி செய்து இவர்கள் வாழ்வில் மேம்பட நம் சமூக அரசு ஊழியர்கள் முன்வந்து உதவிக்கரம் நீட்ட வேண்டுமென நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தின் சார்பில் நம் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த அரசு ஊழியர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தமிழகம் முழுவதும் அனைத்து துறைகளிலும் வேலை பார்க்கக்கூடிய நம் அருந்ததியர் சமூகத்தைச் சேர்ந்த நம் அருந்ததியர் சமூக அரசு ஊழியர்கள் ஒருங்கிணைந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த கூட்டமைப்பு மூலமாக மாநில அளவிலும் மாவட்ட அளவிலும் கூட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும். இந்த கூட்டமைப்பு மூலமாக ஒரு சிறு தொகை சந்தா ஒதுக்கி நம் சமூக மாணவர்களுடைய நலனுக்காக அந்த தொகையை செலவு செய்ய வேண்டும். இந்த நம் அருந்ததியர் சமூகத்தின் அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பு சார்பில் சேமிக்கப்படும் இந்த பணம் நம் அருந்ததியர் சமூகத்தின் மாணவர்களின் நலனையும் எதிர்காலத்தையும் பாதுகாக்கும் வகையில் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தின் விருப்பமாக உள்ளது. அருந்ததியர் உள்ளடஒதுக்கீடுக்கு பிறகு நம் சமூகத்தில் இருந்து கணிசமான அளவில் அரசு பணிக்கு நம் சமூக உறவுகள் சென்றாலும் கூட இன்னும் அதற்கான பல வழிமுறைகள் தெரியாமல் நம்முடைய அருந்ததியர் சமூக உறவுகள் வேலைவாய்ப்பு இல்லாத பட்டதாரிகளாகவே வாழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக தனியார் நிறுவனங்களிலும் ஹோட்டல்களிலும் படித்துவிட்டு 6000 7000 குறைந்த சம்பளங்களில் நம் சமூக உறவுகள் வேலை செய்து வறுமையில் வாழ்ந்து வருகின்றனர். நம் அருந்ததியர் சமூகமும் நம் அருந்ததியர் சமூகத்தின் மாணவர்களும் சந்தித்து வரும் இதுபோன்ற மிக சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நம் அருந்ததியர் சமூக அரசு ஊழியர்கள் ஒரு சிறந்த கூட்டமைப்பை உருவாக்கி அதில் சேமிக்கும் பணத்தை நம்முடைய அருந்ததியர் சமூக மாணவர்களின் நலனுக்காகவும் அரசு வேலைக்கு தயாராகும் வகையில் ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் வேலைவாய்ப்பு பயிற்சி மையங்கள் உருவாக்கப்பட வேண்டும். இங்கு தங்கி நம் சமூக மாணவர்கள் அரசு வேலைக்கு பயிற்சி பெறும் அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி தர நம் அரசு ஊழியர்கள் உருவாக்கும் இந்த நிதி அவர்களுக்கு உதவும் என்பதை நம் அருந்ததியர் சொந்த அரசு ஊழியர்களுக்கு அன்புடன் நம் அருந்ததியர் ஊடகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக நம் அருந்ததியர் சமூகத்துக்கான இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி மையங்கள் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் குறிப்பாக தமிழகத்தின் தலைநகரான சென்னையிலும் அமைக்கப்பட வேண்டும்.
இது போன்ற பயிற்சி மையங்கள் நம் அருந்ததி சமூகத்திலிருந்து அதிகமான அரசு ஊழியர்களை உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இதுபோன்ற நம் அருந்ததி சமூகத்தின் வளர்ச்சிக்கான ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு நம் அருந்ததி சமூகத்தில் உள்ள அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பாக இணைந்து ஒற்றுமையாக செயல்பட்டு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு நம் அருந்ததிய மாணவர்களின் நலனையும் எதிர்காலத்தையும் காக்க நம் அருந்ததிய சமூகத்தின் அரசு ஊழியர்கள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையுடன் களம் காண்பார்கள் என நம் அருந்ததியர் ஊடகம் நம்புகிறது. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக நம் அருந்ததி சமூக மாணவர்களுக்கு உதவி செய்ய நம் அருந்ததி சமூக அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பினரை அருந்ததியர் ஊடகத்தின் சார்பில் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த காணொளி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த செய்தி நம் அருந்ததி சமூகத்தின் அனைத்து அரசு ஊழியர்களையும் சென்றடைய மறக்காமல் அனைத்து அரசு ஊழியர்கள் வாட்ஸ்அப் குரூப்புகளிலும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போன்ற சமூக ஊடகங்களிலும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை நம் அருந்ததியர் ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் கீழே உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல் என்று கொடுத்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் நம்முடைய அருந்ததியர் ஊடகத்தில் நம் அருந்ததி சமூகத்தின் பயனுள்ள செய்திகள் உங்களுக்கு அறிவிப்பாக வந்து சேரும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. வாழ்க அருந்ததி சமூகம், வளர்க. நம் அருந்ததி சமூகத்தின் அரசு ஊழியர்களின் உதவும் மாண்பு வளரட்டும்.